Hello friends, welcome to Abby's Food Stop. இன்னைக்கு Chettinad ஸ்டைலில் ஒரு மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிடணும். ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 5-6 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 8-10 மிளகாய், இதை நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி ஒரு முழு மீன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம மசாலாவை நல்லா தடவிடலாம். இந்த மாதிரி மசாலாவை எல்லா பக்கமும் நல்லா தடவிக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா மசாலா தடவிட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதை இப்போது ஒரு பேனில் நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருந்த மீனை அதில் போட்டுடலாம். ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அதே மாதிரி ஒரு 4-5 நிமிஷம் 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம மீன் எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிடலாம். நம்ம பீச்சுக்கெலாம் போகும்போது ஃபிஷ் ஃப்ரை வாங்கி சாப்பிட்டோன்னா அவங்க ஒரு மசாலா ஒன்று ஆட் பண்ணி தருவாங்க. அதோடு சேர்த்து சாப்பிடும்போதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நானும் அதே மாதிரி இதில் ஒரு மசாலா ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஃபிஷ் ஃப்ரை எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஃபிஷ், இது செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மீன் வறுவல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.